ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அசோர்டட் ஃபாஸ்ட்னஸை வந்து எப்படி வந்து ஷார்ட் அவுட் பண்ணுறது 3D பிரிண்டிங்கை வச்சு. ஸோ இந்த வீடியோவில் வந்து ஷோ பண்ணுறதை விட எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ நான் லாஸ்ட் வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன் 3D பிரிண்டிங்கில் என்னென்ன இருக்குது, 3D பிரிண்டர்னால் என்ன, அதில் என்னென்ன இருக்குது, எந்தெந்த ஆக்சஸ்லாம் நான் சொல்லியிருந்தேன். ஸோ நிறைய பேருக்கு அது கன்ஃபியூசிங்காக இருக்கலாம், இன்னும் அண்டர்ஸ்டாண்டபிள் பொசிஷனில் இருக்காது. ஸோ அதுக்காக நான் எப்படி சொல்ல போகிறேன் அப்படின்னா, யார் வேணால் அதை வச்சு புரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு டேர்மில் சொல்ல போகிறேன். நம்ம டே டு டே லைஃப்பில் நம்ம அதை பார்த்துருப்போம். அந்த மாதிரி டேர்மை வந்து 3D பிரிண்டிங்கோட ரிலேட் பண்ணி நான் சொல்ல போகிறேன். 3D பிரிண்டரில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 4 ஆக்சஸ் இருக்குது. ஸோ ஒவ்வொரு ஆக்சஸும் என்னென்ன அப்படின்றது நான் உங்களுக்கு இந்த ஸ்க்ரீனில் காமிப்பேன். எக்ஸ், ஒய், ஜெட், இ அப்படின்ற 4 ஆக்சஸ் இருக்குது. 3 டைமென்ஷனல் பிரிண்டிங் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ ஏன் 4வது ஒரு ஆக்சஸ் வருது? 3 டைமென்ஷனல் பிரிண்டிங் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 3 டைமென்ஷனலில் அதுக்கு ஒரு ஃப்ரீடம் இருக்கும். அது இல்லாமல் ஒரு 4th டைமென்ஷனல் ரொட்டேஷனல் மோஷன். 3 டைமென்ஷனல் லீனியர் மோஷன் சொல்லுவாங்க. 2 and fro. 1 இங்கே இருந்தது அப்படின்னா 2 இங்கே இருந்தது அப்படின்னா இங்கே A to B அப்படி தான் போகும், இல்லை B to A, இதில் நடுவில் எங்கேயாவது நிற்கலாம். இது வந்து லீனியர் மோஷன். சர்க்குலர் மோஷன் சொல்லும்போது ஒரு டிகிரியிலேருந்து இன்னொரு டிகிரிக்கு ரொட்டேட் ஆகுது. அதுதான் வந்து எக்ஸ்ட்ரூடர் செய்ய வேண்டிய வேலை. டெக்னிக்கல் ரெஃபரன்ஸ் வச்சு நான் சொல்கிறேன், யாருக்குமே வந்து அது சிம்பிளாக புரியறது இல்லை. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இப்போ ஒரு வீடியோ நீங்கள் வரும் பாருங்கள். இதை நம்ம டே டு டே லைஃப்பில் பார்ப்போம். இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டீங்க. ஸோ அந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அம்மா ஒரு முறுக்கு புளியிறாங்க. மாவு எடுத்து அந்த முறுக்கு புளியிற அந்த இதில் வந்து உள்ளே போட்டு அதை வச்சு அழுத்தி முறுக்கு புளியிறாங்க. இதை எப்படி நம்மளோட ரிலேட்டட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த முறுக்குக்கான மாவு தான் நம்மளோட பிளாஸ்டிக், சரிங்களா? அது வந்து த்ரெட்ல இருக்கு. நமக்கு த்ரெட் ஸ்டேப்ல ஒரு வைண்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த முறுக்கு புளியிற மிஷின் இருக்கு பார்த்தீங்களா, கையில் வச்சிருக்க அந்த அழுத்துற அந்த கம்ப்ரஸர் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட எக்ஸ்ட்ரூடர். அதை அழுத்துற மெக்கானிசம் தான் நம்ம எக்ஸ்ட்ரூடர் சொல்ற ஒரு ரொட்டேஷனல் ஆக்சிஸ். அந்த அழுத்தது பார்த்தீங்களா, நம்ம கை சிக்ஸாக்கா போகுது பார்த்தீங்களா, அது என்ன ஆக்சஸ்லயும் போகலாம். ஸோ அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3 ஆக்சஸ்ல நமக்கு இருந்தாவே வந்து ஒரு ஆப்ஜெக்ட் நம்மளால மேக் பண்ண முடியும். எக்ஸ், ஒய், Z. ஸோ இதை 3 ஆக்சஸ், சரிங்களா? ஸோ இந்த 3 ஆக்சஸ்ல எக்ஸ், ஒய், Z. ஸோ இந்த எக்ஸ், ஒய், Z தான் வந்து 3 ஆக்சஸ் நம்ம சொல்றோம். ஸோ அது வந்து மூவ்மெண்ட் லீனியர் ஆக்சஸ். ஸோ கம்ப்ரெஷன் பண்றது தான் வந்து நம்மளோட எக்ஸ்ட்ரூடர். அந்த மெக்கானிசம் புஷ் பண்ணது பார்த்தீங்களா, அங்கே இருக்கிற மெட்டீரியல் புஷ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அது வந்து ஹாட் எண்டு. மீதி கீழே இருக்கிற ஒரு விஷயம் தான், அதாவது மெட்டீரியல் ட்ரூப் ஆகி நமக்கு ஒரு ஆப்ஜெக்டாக கிடைக்கிறது, அதுதான் நமக்கு பிரிண்ட் ஆகி கிடைக்கிற ஆப்ஜெக்ட். ஸோ இதுதான் சிம்பிளஸ்ட் வேல அப்படின்னு நம்ம சொல்ல போனால் ஒரு 3D பிரிண்டிங் எக்ஸ்பிளைன் பண்ணலாம். 3D பிரிண்டிங் அப்படின்றது வந்து நம்ம எவ்வளோ நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணீங்க, பட் எங்கெங்கெல்லாம் நான் அப்ளை பண்ணலாம். ஸோ நான் முன்ன ஒரு எக்ஸாம்பிள் காமிச்ச மாதிரி, லாஸ்ட் வீடியோவில் எக்ஸாம்பிள் காமிச்ச மாதிரி ஒரு பாக்ஸஸ், அசர்டட் ப்ராசஸ் பாக்ஸஸ். ஸோ டே டு டே லைஃப்ல நான் நிறைய எப்படி யூஸ் பண்ணலாம் 3D பிரிண்டிங். ஸோ நிறைய பேருக்கு மைண்ட்ல வந்து வெறும் டாய்ஸ் தான் பிரிண்ட் பண்றாங்க. இது டாய்ஸ், அது ஒரு அங்கம், அதை வச்சு பண்ணலாம். எவ்வளோ விஷயங்கள் இதை வச்சு பண்ணலாம். இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் காமிக்கிறேன். கிச்சன்ல 3D பிரிண்டிங் எப்படி அப்ளை பண்ணலாம், என்னென்னலாம் பிரிண்ட் பண்ணலாம். சார் நிறைய ஸ்பூன் ஹோல்டர் அந்த மாதிரிலாம் ஹோல்டர்ஸ்லாம் பிரிண்ட் பண்ணலாம். ஒரு அளக்கிற விஷயங்களையும் நம்ம பண்ணலாம். டிசைன்ல ஆல்ரெடி நிறைய டிசைன்ஸ் இருக்கு. ஸோ அதில் ஒன்று தான் இப்போ நான் காமிக்க போகிறது. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஷவல் என்ன இங்கிலீஷில் சொல்லுவாங்க. தமிழில் நான் என்னன்னு சொல்கிறேன், கீழே போடுறேன். நார்மலாக அளக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம், ஒரு டம்ளர் அந்த மாதிரி அளப்போம், இல்லைன்னா வந்து ஒரு கால் கிராம் அந்த மாதிரி. ஸோ எங்கிட்ட 3D பிரிண்டர் இருந்தது. ஒய்ஃப் கேட்டாங்க எனக்கு ஒரு கப் அப்படின்ற அளவு எனக்கு வேணும் அப்படின்னா, திஸ் இஸ் 1 கப். மல்லி எந்த மெட்டீரியல் அதில் போடுறோமோ அது 1 கப் இதை ஃபில் பண்ணோம் அப்படின்னா 1 கப் அப்படின்றது. அதிலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்னதாக செஞ்சேன். இது வந்து 1/4 கப் போட இருக்கலாம். ஸோ நம்ம ஷேர் பண்ணி பார்க்கலாம். ஸோ சேம் ஆப்ஜெக்ட்ஸ் வி கேன் பி ஸ்கேல்ட் எனிதிங். இப்போ நீங்கள் பார்க்குற நெக்ஸ்ட் டிசைன் 3D லயன் ஆர்ட் அப்படின்ற ஒரு டிசைன். இது வாலில் பேஸ்ட் பண்ணுற ஒரு டிசைன். இதை நான் 3D பிரிண்ட் பண்ணி அதை வந்து போஸ்ட் ப்ராசஸிங் அதில் இருக்கிற பிரிம்ஸ்லாம் எடுத்துட்டு அதை நான் வந்து டபுள் சைட் டைப் போட்டு ஒட்டி செவத்தில் ஒட்டிக்கிட்டேன். இது எந்த சைஸ் வேணால் நம்ம ஸ்கேல் டவுன் பண்ணிக்கலாம், ஸ்கேல் அப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் பார்க்கலாம். நான் 3D பிரிண்டிங் வச்சு ஒரு மொபைல் கவர், இது நான் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி பண்ணது. இது ஸ்பாஞ்சியான மெட்டீரியல். இது வந்து TPU அப்படின்னு சொல்லுவாங்க. நான் மெட்டீரியல்ஸ்லாம் பற்றி தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இது வந்து எனக்கு ஒரு 1.5 மணி நேரம் ஆச்சு பிரிண்ட் பண்ணுறதுக்கு. இது வந்து ஃப்ளெக்சிபிளான மெட்டீரியல். ஸோ உங்களுக்கு வேணுங்கிற இந்த டிசைன்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் போட்டுக்கலாம். அதில் இது ஒன்று, ஒரு புக்ஸ்லாம் வந்து எனக்கு அடுக்கி வைக்கிறதுக்கு வந்து ஒரு ஹோல்டர் மாதிரி தேவைப்பட்டுச்சு. இப்போது ஒரு நோட் இருக்குது அப்படின்னா இதை நான் இங்கே வைக்கும்போது இதோட வெயிட்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரிக்ஷன் வெயிட்லேயே இன்னொரு புக்கு இங்கே வைக்கும்போது அதை அப்படியே பிளேஸ் பண்ணிடணும். இது வேணுங்கிற சைஸு, வேணுங்கிற குவான்டிட்டியில் நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நிற்கிறது தெரியாது. திஸ் இஸ் ஒன் ஆஃப் த எக்ஸாம்பிள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் ரீசெண்டாக ஒரு சின்ன ஒரு டிசைன்ஸ் பார்த்தேன் நான் ஆன்லைனில். இது பார்த்தீங்க அப்படின்னா 2-way
நட். ஆக்சுவலாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பக்கம் ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட் 2 த்ரெட் இருக்கும். ஸோ அந்த நட்டு ஒரு நட்டு வந்து ரைட் ஹேண்ட் த்ரெட்டு, ஒரு நட்டு வந்து லெஃப்ட் ஹேண்ட் த்ரெட்டு பார்த்தீங்க அப்படின்னா. ஸோ ஆப்போசிட் டைரக்ஷனில் தான் ரெண்டுமே ஒர்க் அவுட் ஆகும். இது நார்மலாக வந்து ஒரு மெஷினிங்கில் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப காஸ்ட் ஆகும். ஸோ பட் எனக்கு பண்ணி பார்க்கணும்னு தோணுச்சு. இட்ஸ் ரியலி அமேசிங், ஸ்ட்ரெஸ் பஸ்டர். இது ஒரு எக்ஸாம்பிள். ஸோ இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள் சொல்லிட்டே போகலாம். இனிமேல் கம்மிங் அப் வீடியோஸில் வந்து நான் என்ன எக்ஸாம்பிள்ஸ்ன்றது வந்து அந்த எக்ஸாம்பிள் ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து அதை நான் பண்ண போகிறேன். மை 2021 கோல் அதை தான் பண்ண போகிறேன் நான். அதே மாதிரி 3D பிரிண்டிங் ட்ரிபிள் ஷூட்டிங் வீடியோஸ் இன் பிட்வீனில் வரும். நான் நிறைய விஷயங்கள் டெக்னிக்கலாக சொல்கிறேன் அப்படின்னா அது புரியல அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஸோ அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் இல்லை அதுக்கான கம்மிங் அப் ஃபாலோ வீடியோஸ் கண்டிப்பாக நான் போடுவேன். உங்கள் சப்போர்ட்ஸ் ரொம்ப தேவை எனக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி 3D பிரிண்டிங்கை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனல்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கும் நான் வச்சிருக்கிற மாதிரி ஒரு பிரிண்டர்ஸ் வேணும், இல்லை நான் ரெடி பண்ணுற பிரிண்டர்ஸ் வேணும் அப்படின்னா satyaresearch.com போங்க. அங்கே வந்து யூ கேன் ஆர்டர் ஆர் எல்ஸ் யூ கேன் கால் மீ. நம்பர்ஸ் இன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எனக்கு மெயில் பண்ணலாம். sk@satyaresearch.com மெயில் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்ற பிரிண்டர்ஸை வந்து உங்களோட ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் அதை கஸ்டமைஸ் பண்ணி தர்றேன். ஸோ மார்க்கெட்டில் கிடைக்குது நிறைய பிரிண்டர்ஸ். பட் எனக்கு பிரிண்டர்ஸ் எப்படி செட்டப் பண்ணி பண்ணுறதுன்னு தெரியல. பட் நான் வந்து பிரிண்டரை வந்து வாங்கி யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ணுறேன். ஸோ நீங்கள் என்னென்ன பிரிண்டர்ஸ் வாங்கணும், அதை எப்படி நான் செட்டப் பண்ணணும், எல்லா விஷயங்களும் நானே பண்ணி கொடுக்குறேன். ஸோ எனக்கு நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு எனக்கு ரீச் அவுட் பண்ணுங்கள். நான் ஹெல்ப்ஃபுல் பண்ணுறேன். எனக்கு இல்லை கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கும் நான் ட்ரைனிங்ஸ் வந்து பிரிண்டர்ஸ் கொடுத்து அதுக்கு நான் ட்ரைனிங்ஸ் எல்லாத்தையுமே வந்து கொடுக்குறேன். நான் இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் 3D பிரிண்டிங்கை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா ப்ளீஸ் ஷேர் இட் டு யுவர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி. தேங்க்யூ.